ஹலோ எவ்ரிஒன், நான் நவீன் குமார். எனக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக பாத்ரூம் பைப்லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழசு எடுத்துகிட்டு புதுசாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து போட்டு முடிச்சிட்டோம். இந்த போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃபினிஷிங், அதுக்கப்புறம் வந்து இன்னர் லைன்ஸ்லாம் வந்து எப்படி மாற்றிருக்கோம் அப்படின்ட்டு. ஏன்னா ரெனோவேஷன் பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பழைய பைப்லைன்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நம்ம புதுசாக வந்து போடும்போது அதோட பொசிஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பொசிஷனில் வந்து நம்ம அதிகமாக வந்து சேஞ்ச் பண்ணலை. ஏன்னா இதில் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா வாஸ்துக்கும் வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் இதில் நம்ம கம்ப்ளீட்டாக எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் நார்மலாக வந்து ஆல்ரெடி பாத்ரூம் பைப்லைன்லாம் எப்படி போட்டிருந்தாங்களோ அந்த பைப்லைன் மட்டும் சேஞ்ச் பண்ணி கன்சில் டேங்க்கில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஷவர் ஏரியா, க்ளாசெட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா சேம் பொசிஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கன் பாத்ரூம் வந்து இது கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வீட்டுக்குள்ளே வந்து பைப்லைன் போகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் ரொம்ப வருஷம் வந்து ஒர்க் பண்ணுறேன், இந்த ஃபீல்டில் இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து. பட் என்னென்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்க எப்படி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா சங்கன் வந்து கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பைப்லைன்லாம் வந்து போட்டிருப்பாங்க. நான் சிவிலில் இருக்கும்போதே 10 இயர்ஸ் ஆகுதுன்னா இப்போ யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நிறைய இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃப்ளாட்டாக ரூஃப் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கோர் கட்டிங் வந்து போட்டுட்டு அதுக்கு கீழே வர பாத்ரூம் பைப்லைன்லாம் வந்து போடுவாங்க. பட் என்னென்னா இவங்க வந்து சங்கனும் வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு கீழே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பைப்லைன் போகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சங்கன் வந்து கொடுக்கும்போது ஆல்ரெடி கோர் கட்டிங்லாம் போட்டுட்டு ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த ஹோல்ஸு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் என்னென்னா இங்கே சங்கன் வந்து கொடுத்துருக்கிறதுனால அந்த ஹோல்ஸே வந்து எங்கே இருக்கோ அங்கேருந்து நம்ம ஜாயின் பண்ணி கன்சில் டேங்க் வந்து போட்டுட்டு நம்ம எடுத்து பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஏன்னா ரெனோவேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், ரொம்ப அதிகமான நாலேஜ் வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையில் வந்து கை வைக்கணும். அப்படி இல்லைன்னா கையை வைக்கக்கூடாது. நீங்கள் நார்மலான ஆளுங்க வந்து கூப்பிட்டுட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் வரும். நிறைய ரெனோவேஷன் சிவில் நாலேஜ் வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம இன்டீரியர் தான். பட் என்னென்னா நான் சிவில்லேருந்து வந்தவன் தான். பட் என்னென்னா இன்டீரியரில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து வுட் ஒர்க்கிங் டிசைன் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். பட் என்னென்னா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது வந்து நம்ம முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம கமிட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். சார் உடச்சிட்டு நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் வந்து வரும். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கம்ப்ளீட்டாக எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கிளைண்ட் சைடு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒர்க் வந்து கொடுத்ததுக்கப்புறம் இப்படி வரும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. நம்ம நடுவில் வந்து சார் இது இப்படி வராது, க்ளாசெட் இந்த இடம் வராது, வேறு இடம் வந்து வரும் அப்படின்னா டக்குன்னு வந்து ஷாக் ஆகிடுவாங்க. தேவையில்லாமல் வந்து ப்ராப்ளம்லாம் வரும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த இடத்துல வந்துடும். அதனால் பைப்லைன்ஸ் அதுக்கப்புறம் ரெனோவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து பண்ணணும். இல்லைனா லீக்கேஜ் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது வந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணது ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த பாத்ரூமில் வந்து நம்ம ப்ளம்பிங் பைப்லைன்லாம் கம்ப்ளீட்டாக வந்து போட்டுட்டு மாஸ்டர் பெட்ரூமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். காமன் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசிக்காக இருக்கும். இந்த டைவேட்டர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக இருக்கும். இதில் வந்து நம்ம வாஷ் பேஷனோட ஃபிட்டிங்ஸே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பில்லர் கோக் அந்த மாதிரி டேப் அந்த மாதிரி கொடுக்காம கன்சில்லே வந்து பார்த்திங்கன்னா டைவேட்டரோடு வந்து கொடுத்துருக்கும். ஷவர் ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா டைவேட்டர் கொடுத்துருக்கும். அதுக்கப்புறம் வந்து கன்சில் டேங்க், இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ளாசெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டேங்க் அந்த மாதிரிலாம் வந்து இருந்தது. பட் ஏன்னா இது கன்சில் டேங்க்கே வந்து பண்ணிட்டு வெறும் க்ளாசெட் தெரிகிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து இந்த பாத்ரூம் வந்து நீங்கள் ஒரு வாட்டி வந்து பாருங்களேன், என்னென்ன தேவை அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிளைண்ட்லாம் சொல்லுவாங்க, அங்கே ஒரு டேப் போடுங்க, இங்கே ஒரு டேப் போடுங்க பாத்ரூம்லேயே. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஹெல்த் ஃபாசிட்னா ஒன்று தான். ஹெல்த் ஃபாசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப் வந்துடும், ஒரு அதில் வந்து ஒரு ஃபிட்டிங் வந்துடும், ஹெல்த் ஃபாசிட், அதுக்கப்புறம் ஒரு டேப்பும் வந்துடும். அது அவ்வளோதான் போதும். அதுக்கப்புறம் வந்து அடிஷ்னலாக டேப்லாம் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு தான் அதிகம். என்னென்ன தேவையோ அது மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் போட்டிருக்கோம். கிளைண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து ஓகேன்னிடுவாங்க. அதுக்காக வந்து நம்ம பேசிக்கெல்லாம் பண்ணிட மாட்டோம்.
நம்ம அட்வான்ஸ்டு தான் பண்ணுவோம். பட் என்னென்னா தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ தப்பு செஞ்சுருவோம் அப்படின்ட்டு கிளைண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் அவாய்ட் பண்ணிங்கன்னா மட்டும் நல்லாயிருக்கும். அடுத்தவங்க வந்து ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா அவங்கள வந்து ஃப்ரீயாக விட்டால் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து இருப்பாங்க. அப்படி நீங்கள் பிடிச்சி புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து ப்ராப்பராக வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ் யாருக்கிட்டையாவது நீங்கள் ஒர்க்கு கொடுக்குறீங்கன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. முன்னாடி பிளான்ன்றதை வந்து சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ணுறாங்கன்ட்டு பாருங்கள். இந்த பாத்ரூம் வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி ஒர்க் வந்து பண்ணுறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியும். இந்த வாஸ்கெல்லாம் கம்ப்ளீட்டாக டேமேஜ். இந்த சைடெலாம் வாலில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் லீக் ஆகிட்டு இருந்தது. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கூட சேம் அதே தான். பொறுமையாக வைங்க. ஓகே, நீ இப்படி நான் அழகிறேன் அப்படிலாம் பிடிக்கூடாது. நான் இந்த கிளாஸ் என் தொடையில பண்ணிடுது 2 கிலோ பிடிக்கும். அப்படிலாம் பிடிக்கூடாதுண்ணா. நீ ஏந்திர, நான் சொல்றேன். நீ ஏந்திர ஒன்றும் அவள் ஏந்திர. நான் பிடிச்சிக்கிறேன் ரைட்டா. டைப் பார்த்துக்கோ. கீழே பிஞ்சு வச்சுக்கோங்களேன். பணத்துல அப்பா மாதிரி இது வேற ஒன்றும் இல்லை. ஸ்ட்ரைட்டா இருக்கா? கீழெல்லாம் தண்ணிண்ணா. அது பரவாயில்ல சார். சரி, ஓகே. வேலை வேற பாருங்க. ஸ்ட்ரைட்டா இருக்கா பாருங்க. ஸ்ட்ரைட்டா இருக்கு. இருக்கு. சார் கரெக்டா எனக்கு 3 இன்ச் இருக்கு சார். 3 இன்ச். கம்ப்ளீட்டாக பாத்ரூம் பைப் லைன்ஸ்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் அதோட ஃபினிஷிங்னா அந்த பாத்ரூம் பைப் லைன்லாம் போட்டதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம டெமாலேஷன் வந்து பண்ணிடுவோம். டெமாலேஷன்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பைப் லைன்லாம் போட்டுருவோம். எல்லாத்தையும் வந்து பைப் லைன்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஃபினிஷிங் வந்து இப்படி இருக்கும். ஜஸ்ட் அந்த பைப் லைன் போடுற ஃபினிஷிங் தான். ஃபினிஷிங்னா எல்லாத்தையும் டைல்ஸ் ஒட்டிலாம் கிடையாது. நான் ஒன்று சொல்லிடுறேன் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நம்ம ஃபுல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக உடச்சி எடுத்துட்டோம். உடச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பழைய லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இதுக்கு முன்னாடி கீசர்லாம் இங்கே தான் வச்சுருந்தாங்க. இங்கே கீசரோட பாயிண்ட் வந்து இங்கே இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஒரு டேங்க் வைக்கிற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து மிரர் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இருந்தது. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து வாஷ் பேஷன்லாம் இங்கே தான் இருந்தது. ஏன்னா வாஷ் பேஷனோட ஸ்பேஸ் வந்து நம்ம எதுவுமே மாற்றலை. அதோட ஃபிட்டிங்ஸ் வந்து நம்ம அட்வான்ஸ்டாக வந்து மாற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஷவர் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து மேலே வந்து கொடுத்துட்டோம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா 7 ஃபீட்டில் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதோட ரெயின் ஷவர் வந்து ஃபீல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மேலே வரைக்கும் வந்து நம்ம கொடுத்துட்டோம். அதுலேருந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். டைவேட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா
நார்மலாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க டைவர்ட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்ரூம் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பேசிக் டைவர்ட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக இருக்கும். கொஞ்சம் அதோட அட்வான்ஸ்டாக இருக்கும். ஷவர் வந்து மேலே கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஸ்பவுட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்லைட், இதுக்கப்புறம் வந்து ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரோட லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டரோட லைன், கோல்டு வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து கொடுத்துருக்கோம். நார்மல் வாட்டர் அதோட ஃபிட்டிங்ஸ்லாம் இப்படி தான் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த பைப் லைன் வந்து அப்படியே வந்து பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பண்ணும்போது வந்து உங்களுக்கு க்ளீனாக வந்து புரிஞ்சிடும். ஷவர் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதே இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. திருப்பி அதே இடத்துல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து மாற்றினாலும் இதோட பாக்ஸ்ன்றது வந்து அடிப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாறிடும். இந்த சைடு வந்து ஜன்னல்ன்றது வந்து வந்துடுச்சு. சாரி, விண்டோஸ் அந்த மாதிரி. இந்த வெண்டிலேஷனில் வந்து பார்த்திங்கன்னா வர்றதுனால அந்த சைடு வந்து நம்ம ஷவர் இது எதுவுமே வந்து கொடுக்கல. அதோட இன்லைட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து கொடுத்துருப்போம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கீழே இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் மேலே வந்து வச்சுருப்போம். இதோட ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நம்மளோட ஸ்கோப்பில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இன்டீரியர் மட்டும்தான் வந்து வர்றதுனால இன்டீரியர் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணியிருக்கோம். இதில் அப்படியே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா டைவர்ட்டரோட டேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நார்மலாக வந்து கவுண்டரில் வச்சுருப்போம். இல்லை அப்படின்னா பில்லர் காக் அந்த மாதிரி வந்து போடுவோம். இது டைவர்ட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வால்லே வந்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அந்த கவுண்டர் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்ன்றது வந்து வராது. மெயின்டெனன்ஸ்லாம் ஈஸி. பட் ஏன்னா இப்போ ஒர்க் பண்ணும்போது தான் ஒர்க்குன்றது வந்து அதிகம். அதோட டேங்க் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் கொடுத்துருக்கோம். அதோட டேங்க் வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட்டில் மாறி இருக்குது, பார்த்துருக்கீங்க இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக இருந்தது. நம்ம வந்து க்ளாசெட் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம். ஏன்னா க்ளாசெட் ஏரியா, வாஷ் பேஷனுடைய ஷவர் ஏரியா மூணுத்தையும் டிவைட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னாடி வைக்கிற மாதிரி கூட வச்சுருக்கலாம். பட் ஏன்னா வாஷ் பேஷனோட ஏரியா வந்து ரொம்ப குட்டியாகிடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் மவுண்டட் இருந்தது. இப்போ வால் மவுண்டட் வரதுனால கன்சில் டேங்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் ஃபிட்டிங்ஸ்ன்றது வந்து வரும் இதில். ஏன்னா கீழே வந்து ஃப்ளோர் பைப் லைன்லாம் எதுவுமே நம்ம போடுறது இல்லை. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற பைப் லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வீட்டில் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து வெறும் வால்ஸில் மட்டும்தான் பண்ணியிருப்போம். வாஷ் பேஷனோட பைப் லைன்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் ஃபாசெட்டோட டேப் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கொடுத்துருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டோட ரெக்குவயர்மெண்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கார்னரில் வந்து போட்டிருப்போம் ஹெல்த் ஃபாசெட்டுக்கு. பட் என்ன கிளைண்ட் வந்து இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லி இங்கே தான் வச்சுருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்கிற பைப் லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருந்தது. அதனால் இந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சுருக்கோம். அவ்வளோதான். ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். கன்சில் டேங்க் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாஷ் பேஷனோட டேப். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து பார்த்துருக்கீங்க இல்லையா டைவர்ட்டர். இதுதான் உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து கவுண்டரில் இருக்காது. உங்களுக்கு வந்து ஃப்ளோர்ன்றது வந்து நீட்டாக இருக்கும். ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் மவுண்ட் இல்லாத போது உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸி. அதுக்கப்புறம் வந்து கவுண்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பில்லர் காக்ன்றது வந்து எதுவுமே வராது. டேப்பும் வராது. எல்லாமே வால்லே இருக்கிறதுனால மெயின்டெனன்ஸ்ன்றது வந்து ரொம்ப கம்மி. பட் என்னென்னா இந்த மாதிரிலாம் வந்து போனீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அதிகமாகிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாவது இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.